வணக்கம், நான் டாக்டர் பிரியா, ஆதி அகத்தியர் ஹெல்த் கேர். நம்மக்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்த ஒரு பேஷண்ட் எந்த அளவுக்கு க்யூர் ஆயிருக்காங்கிறத அவரை சொல்லி கேட்போம். வணக்கம்ங்க, நான் பவானி குமாரபாளையத்தில் வட்டமலை என்ற இடத்துல குடியிருக்கிறேன். எனக்கு இந்த சளி இருமல்ன்ற பிரச்சனை தொடர்ந்து வருஷ கணக்கில் இருந்தது. எல்லா வைத்தியமும் தொடர்ந்து பண்ண தான் செஞ்சேன். கொஞ்ச நாளில் சரியாகும், ஆனால் திருப்பி வந்துடும். இப்படி ரொம்ப நாள் அவதிப்பட்டு இப்போ ஒரு மாதமாக துப்புரவாக தூங்குறதுக்கே முடியல. தூங்கும்போது சளி இருமலில் சளி வந்துக்கிட்டே இருக்கும். துப்புரவு தூக்கமே போச்சு ஒரு மாதமாக. அப்புறம் யூடியூப்பில் விளம்பரம் பார்த்தேன். யூடியூப்பில் போட்டு இந்த மாதிரி சித்தா டாக்டர் சம்மந்தமான வரிசையாக கேட்டேன். ஒரு 3 மணி நேரம் தேடலுக்கு பிறகு இவங்ககிட்ட தான் வைத்தியம் பண்ணணும். இவங்க சொல்லக்கூடிய காரணங்கள் எனக்கு ரொம்ப பொருத்தமாக இருந்தது. அந்த சளி, அந்த இருமல், அது ஏன் வருது, அது திருப்பி வராமல் இருக்கிறது என்ன காரணம், என்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றி இவங்க ரொம்ப தெளிவாக சொன்னாங்க. அது எனக்கு ரொம்ப பிடித்தமானதாக இருந்தது. திருப்பி என்னால் பேசக்கூட முடியல. அவங்ககிட்ட வைத்தியம் பண்ண வரும்போது குரல் பூரா அடைச்சிருந்தது. ஏதோ காற்று மட்டும்தான் வரும். இப்போ இவங்க வைத்தியம் பண்ணி ஒரு 8 நாள் தான் மருந்து சாப்பிட்டேன். 2ஆவது நாள் மருந்து சாப்பிடும்போது தான் எனக்கு நைட்டில் தூங்கும்போது நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட், நல்ல முன்னேற்றம் தெரிஞ்சது. இப்போ 8 நாள் 10 நாள் ஆகுது. எந்த சளி தொந்தரவும் இல்லை, இருமல் இல்லை. ரொம்ப நிம்மதியாக தூங்குறேன். என்னுடைய குரலும் பாருங்க, நல்லபடியாக பேசுறதுக்கு முடியுது என்னால். டாக்டர் பிரியா அவங்களுக்கு சார்ந்தவங்களுக்கு நன்றியை நான் தெரிவிக்கிறேன். நீங்களும் சிரமப்படுறவங்க இந்த மாதிரி இருந்தீங்க அப்படின்னா அவங்ககிட்ட வைத்தியம் எடுத்துக்கோங்க. ஆக்சுவலாக ஒரு மருத்துவர் மட்டும் சரியான ட்ரீட்மெண்ட் கொடுத்தா மட்டும் பத்தாது. பேஷண்ட்டு, நோயாளிகளும் அந்த பத்திய முறை, நாங்கள் கொடுக்கக்கூடிய பத்திய முறையெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். சொன்ன மாதிரி இவரும் நல்ல அந்த பத்தியெல்லாம் ஃபாலோ பண்ணியிருப்பீங்க. ஓகே, அதாவது இப்போது இனிப்பு சாப்பிட்டுட்டு போய் இந்த மெடிசனும் சாப்பிட்டா அந்த இறைப்பெருமல் சரியாகாது. ஸோ பத்தியம் கரெக்டாக ஃபாலோ பண்ணால் நல்ல ரிசல்ட் கண்டிப்பாக இருக்கும். நாங்கள் இதை பற்றி ஒரு சம்மந்தமாக ஒரு வீடியோ போட்டிருந்தோம். தாளக பட்பம், இது நுரையீரல் சம்மந்தப்பட்ட நோய்களுக்கு இது ஒரு நல்ல மருந்து. டிபி பேஷண்ட்டு கொடுத்து சரியாக இருக்காங்க அப்படின்லாம் போட்டிருந்தோம். அந்த மாதிரி ரொம்ப நாள் ஆஸ்துமா, வீசிங்கில் இருக்கவங்க, மூச்சு விட முடியாமல் நுரையீரல் சம்மந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளுக்குமே இந்த தாளக பட்பம் ஒரு சரியான மருந்து அப்படின்னு நாங்கள் போட்டிருந்தோம். அந்த வீடியோ பார்த்து தான் இவர் வந்திருக்காரு. இவர் வரும்போது இவர் வாய்ஸ்லாம் இந்த அளவுக்குலாம் ஓப்பனாக இல்லை. ஆக்சுவலாக ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு வாய்ஸு. இப்போ தான் இவ்வளோ ஓப்பனாகவே பேசுகிறாரு. அதே மாதிரி இரும்பிகிட்டே இருந்தார். எங்களுக்கு பக்கத்தில் கூட நாங்கள் பேஷண்ட்டை உட்கார வைக்கிறதுக்கே பயமாக இருந்துச்சு, மற்ற பேஷண்ட்ஸை. ஸோ ரொம்ப இருமிட்டே இருந்தார். அதாவது 2 நிமிஷத்துக்கு ஒரு டைம் இருமல் வந்துட்டே இருந்தது. 2 நிமிஷத்துக்கு ஒரு வாழ்க்கையே வெறுத்து போகிற மாதிரி தான் இருந்தது. அப்புறம் அவங்க வைத்தியம் பண்ண பிறகு இப்போ தான் நிம்மதியாக தூங்குறேன், நல்லா சாப்பிட்றேன், நல்லா சளியெல்லாம் குறைஞ்சிருக்கு. இவர் ஒரு 10 நாள் தான் இப்போ ட்ரீட்மெண்ட் எடுத்தார். 10 நாளில் இவ்வளோ இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. நாங்கள் அவருக்கு சொன்ன டைம் பார்த்திங்கன்னா 48 நாள், ஒரு மண்டலம் தான் மருந்து கொடுத்துருந்தோம். ஸோ 10 நாளில் இவ்வளோ இருக்குன்னா கண்டிப்பாக 48 நாள் ஒரு மண்டலத்துலேயோ அல்லது 2 மண்டலத்துலேயோ கண்டிப்பாக முழுவதும் 100% இவர் சரியாக வாய்ப்புகள் இருக்குது. பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்தால் நீங்களும் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க. 100% குணமாகலாம். நன்றி, வணக்கம்.